ஹலோ ஆல், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற லாக்டவுன் பீரியடில் கிட்ஸை கொஞ்சம் என்டர்டெயினாக வச்சுக்கிட்டு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். கூகுளில் சர்ச்சில் போயிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அனிமல் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேஜ் டிஸ்பிளே ஆகும். இதில் வியூ இன் 3Dங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த அனிமலோட 3D இமேஜ் முன்னாடி வந்துடும். அதுக்கு கீழே வியூ இன் யுவர் ஸ்பேஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக மொபைல் ஷேக் பண்ணிங்கன்னா அனிமல் தன்னால் வந்துடும் முன்னாடி. இதுக்கப்புறம் ஷார்ட் பண்ணிட்டா கேலரியில் போய் சேவ் ஆகிக்கிடும் தன்னால் இந்த இமேஜு. இந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கிட்ட ஒவ்வொரு அனிமல்ஸோட நேமை கேட்டு அந்த அனிமல்ஸ் கூட நீங்கள் அது உங்கள் கிட்ஸை நிற்க வச்சோ இல்லை உட்கார வச்சோ இந்த மாதிரினாலும் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம் இமேஜஸை. இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கிட்ஸுக்கு. நான் சில பிக்சர்ஸ் சும்மா எடுத்திருந்தேன் சாம்பிள், அதை அந்த வீடியோட எண்டில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் அந்த மாதிரி பாண்டா வச்சு ட்ரை பண்ணியிருந்தேன். அது இந்த மாதிரி சாப்பிடும்போது ஒரு சவுண்டும் கேட்கும், அது நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கிட்ஸை பக்கத்தில் வச்சுட்டே க்ரியேட்டிவாக ஒவ்வொரு இதுவும் பண்ணலாம். அவங்களும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ இதை ஜூம் இன் அண்ட் ஜூம் அவுட்டும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற ஸ்பேஸில் வச்சு. நெக்ஸ்ட் ஒரு ஷீட்டாக கிளிப்பிங் போட்டிருக்கேன். கொஞ்சம் பிக்சர்ஸும் பாருங்கள், ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.